ஹாய், வெல்கம் டு ரமேஷ் கானா. இன்னைக்கு சிக்கன் கிரேவி, மை ஸ்டைல் சிக்கன் கிரேவி எப்படி பண்றது அப்படின்றத நான் உங்களுக்கு காட்ட போறேன். இந்த சிக்கன் கிரேவியை நம்ம வந்து செஞ்சு இன்னைக்கு யாருக்கு கொடுக்க போறோம் அப்படின்னா ஸ்பெஷல் நீட் சில்ட்ரனுக்கு நம்ம கொடுக்க போறோம். இந்த குக்கிங்ல என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நம்ம எந்த அட்மாஸ்பியர்ல இப்ப சமைக்க போறோம் அப்படின்னா பால்கனில இருந்து மெத்த மேல இருந்து நம்ம சமைக்க போறோம். பாத்தீங்க அப்படின்னா என்ன வியூ பாருங்க, பியூட்டிஃபுல்லா இருக்கு. இந்த ஒரு வித்தியாசமான இடத்துல இருந்து வித்தியாசமான குழந்தைங்களுக்காக நம்ம இன்னைக்கு சமைச்சு கொடுக்க போறோம். இந்த சிக்கனை நான் ஏற்கனவே கழுவி எடுத்து வச்சிருக்கேன் மஞ்சள்தூள் போட்டு. இப்போ முதல்ல குக் பண்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க ஸ்டவ்வை பத்த வைக்கணும், அதை மறந்துடாதீங்க, அப்புறம் குக்கிங்கே பண்ண முடியாது. ஸ்டவ்வை பத்த வச்சுட்டேன். இப்போ கடாய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து நான் ஆயில் ஊத்த போறேன். ஆயில் வந்து தேவையான அளவு ஊற்றிக்கோங்க, எக்ஸஸா ஊற்ற வேண்டாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நான் கட் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. ஆனியன், டொமேட்டோ, இது பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு, எல்லாமே ரெடியா இருக்கு. குக் பண்ண வேண்டியது சால்ட் அங்கே ரெடியா இருக்கு. சிக்கன் கழுவி எடுத்து வச்சிருக்கு, ஏற்கனவே மஞ்சத்தூள்ல கழுவி வச்சிருக்கோம். இப்போ தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு ஆயில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். பட்டை லவங்கெல்லாம் இருக்கு. 2 ஏலக்காய் போடுறேன். 2 ஏலக்காய், 2 கிராம்பு, பட்டை. ரொம்ப பெருசு பெருசாக போடாதுங்க, கொஞ்சம் அப்படி நசுக்கி போட்டுக்கோங்க, அது கரெக்டாக இருக்கும். அது அதுக்கப்புறம் ஸ்டார் வாசனைக்கு அவ்வளோதான் போட்டுட்டேன். போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிம்மில் வச்சுங்க. எப்போவுமே சிம்மில் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அது சிம்மில் வச்சுக்கோங்க, ஓகேவா? சிம்மில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கருவேப்பிலையை போடுறேன். கருவேப்பிலை வந்து நல்ல ஸ்மெல் கொடுக்கும், அதனால் நான் கருவேப்பிலை போடுறேன். கருவேப்பிலை போட்ட உடனே கருவேப்பிலை போடுறேன். கருவேப்பிலை வதங்குது, வதங்கிட்டு இருக்கு, நல்லா வதங்குது கருவேப்பிலை. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணுறேன். நான் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு 3 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, நல்லா வந்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நீங்கள் வதக்கணும். பாருங்கள், அப்படியே அந்த கீழே இருக்க அந்த வியூ தெரியுது பால்கனியிலேருந்து. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து பச்சை மிளகாய், நான் ஒரு 3 பச்சை மிளகாவை நல்லா கீறி போட போகிறேன் காரத்துக்காக. உங்களுக்கு வேணும்னா சின்ன சின்னதாக கூட நறுக்கி போட்டுக்கலாம். ஆனால் நீங்கள் கீரி போட்டாலே போதும், அந்த காரம் அது வந்து சஃபிஷியண்டாக உங்களுக்கு இருக்கும். இன்னைக்கு இந்த குக்கிங் ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா வந்து ஒரு வித்தியாசமான இடத்துல இருந்து நம்ம வந்து வித்தியாசமான குழந்தைங்களுக்காக நம்ம சமைச்சு போடும்போது. இப்போ அடுத்தது ஆனியன் நான் ஆட் பண்ணுறேன். ஆனியன் ஆட் பண்ணிவிட்டு 2 வெங்காயம், பெரிய வெங்காயத்தை நல்லா சின்னதாக சாப் பண்ணி வச்சு அந்த ஆனியன் போட்டிருக்கேன். இப்போ ஆனியன் வதங்கணும் அப்படின்னா ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டீங்கன்னா சீக்கிரமாக அது வதங்கிடும், கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடும். ஸோ அதை நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனியன் வதங்கிட்டோம். இப்போ வந்து இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மெத மேலே, அதுவும் பால்கனியில இருந்து ஒரு இயற்கை சூழ்நிலையை வந்து நம்ம ரசிச்சுக்கிட்டே இந்த சமையல் பார்த்தீங்க அப்படின்னா, பால்கனி செவுத்து மேலே நான் அது வச்சிருக்கேன் இந்த ஸ்டவ்வை. அப்படியே பார்த்தீங்கன்னா கர்ணம் தப்பினால் மரணம் அப்படின்ற மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கீழே அப்படியே தெரியும். ஆனால் ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு சீனரி, தென்னை மரங்கள், மேகங்கள், இந்த செடிகள், இதெல்லாம் பார்த்துட்டு சமைக்கும் போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. கொஞ்சம் குக்கிங் போர் அடிக்காமல் நம்மளுக்கு இருக்கும், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். இப்போ வந்து நம்ம வதங்கிடுச்சு வெங்காயம். இப்போ நம்ம வந்து டொமேட்டோ, தக்காளி இதில் ஆட் பண்ணியிருக்கோம். 3 தக்காளியை வந்து அதே மாதிரி சின்னதாக சாப் பண்ணி வச்சு இப்போ அந்த தக்காளியை நான் ஆட் பண்ணிட்டு இருக்கேன். அதில் நிறைய தக்காளி ஆட் பண்ணியிருக்கோம், அதை வதக்குறோம். ஏற்கனவே சிக்கனை வந்து கழுவி வச்சுருக்கேன் நல்லா. 1 கிலோ சிக்கன் இது வந்து தோலை எடுத்த சிக்கன். ஆக்சுவலாக இப்போது நான் பண்ணும் போது எப்போவுமே எனக்கு இந்த தோல் இல்லாத சிக்கன் தான் பிடிக்கும். தோலை எடுத்துடுறேன், ஏன்னா ஹைஜீனிக்காக இப்போ தோலை எடுக்கிறாங்க.
சிக்கனை நான் போட்டேன். 1 kg சிக்கன் இதில் இருக்குது. எந்த மசாலாவும் சேர்க்கறதுக்கு முன்னாடி நான் சிக்கனை போட்டுட்டேன். சிக்கனை போட்டு நல்லா என்ன பண்ணுறேன்னா கலரி விட்றேன். பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிக்கனை வந்து மசாலா போடுறதுக்கு முன்னாடியே நான் கொஞ்சம் போட்டு வதக்கிக்கிட்டேன். வதக்கினதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா மசாலா போட நம்ம போகிறோம். இது பார்த்திங்கன்னா மசாலா டப்பா. இது வந்து மஞ்சத்தூள். முதல்ல வந்து மஞ்சத்தூள் வந்து ஏற்கனவே மஞ்சத்தூள் நான் போட்டு கழுவிருக்கனால கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டேன் நான். இது கரம் மசாலா. ஏற்கனவே நம்ம வந்து போட்டிருக்கோம். கரம் மசாலா நிறைய போட்டிங்கன்னா நெஞ்சு கறிக்கும். அதனால் கரம் மசாலா கொஞ்சமாக தான் போடுறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா காஷ்மீரி மிளகாத்தூள். காஷ்மீரி மிளகு இது கலர் நல்லா கொடுக்கும். ஆக்சுவலாக காஷ்மீரி இது ஆக்சுவலாக இது வந்து ஏற்கனவே நான் போட்டிருக்கனால கலருக்காகவும் கொஞ்சம் காரமாகவும் இருக்கட்டும். சின்ன ஸ்பூனில் ஒரு 4 ஸ்பூன் போடுறேன். நான் இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆச்சி அந்த மாதிரி வந்து கடையில் விற்கிற எதுவுமே நம்ம போடாமல் நான் பண்ணி காட்டுறேன். ஆனால் போட்டால் நல்லா தான் இருக்கும். ஆனால் எனக்கு வந்து அது சம்டைம்ஸ் அந்த ஃப்ளேவர் வந்து நம்மளுக்கு பிடிக்காதனால நம்ம இந்த மாதிரி வீட்டில் அரைச்சி வச்சது அந்த மாதிரி வெறும் இதை மட்டும்தான் மசாலாஸ் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலரி விட்றேன். பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போவே கலர் வர ஆரம்பிருக்கு. ஒரு எந்த நான்வெஜ் செஞ்சாலும் வந்து உங்களுக்கு ஃப்ளேவர் அதோட இந்த கலர் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுதான் ரொம்ப அட்ராக்ட் பண்ணும் ஆக்சுவலாக. அதனால் கலர் ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஆக்சுவலாக. அதனால் வந்து நல்ல குவாலிட்டியான அரைச்சி வச்ச விஷயங்களை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அப்போ வந்து நல்ல கலர் வரும் உங்களுக்கு. ஆஃப் பண்ணிக்கோ. சால்ட் போடுறேன். எப்போவுமே எனக்கு வந்து சால்ட் வந்து இந்த ஸ்பூனில் எடுத்து போடலாம் தெரியாது. இந்த கையில் வந்து ஒரு குத்து மதிப்பாக தூறது தான். எப்போவுமே வந்து கம்மியாக போட்டுட்டிங்கன்னா கூட உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா திருப்பி ஆட் பண்ணிக்கலாம். நிறையா போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு கஷ்டம். அதனால் சால்ட் வந்து நான் தேவையான அளவு சால்ட் போட்டுக்கிறேன். இப்போ அந்த சிக்கன்லேருந்து தண்ணி விடுறதுனால அது தண்ணி வந்திருக்கு. நான் இன்னும் தண்ணி ஊற்றலை. தண்ணி ஊற்றலை. கலரிட்டு உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிறேன். கரெக்டாக இருக்குது. காரம் கொஞ்சம் தூக்கலாகவே இருக்குது. ஏன்னா இதை வந்து அப்படியே சாப்பாடுலேயே நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்லாம். சாம்பார் பருப்பு அது கூடலாம் வச்சு ரசத்தோடலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சும்மா அருமையாக இருக்கும். நல்லா கலரிட்டேன். உப்பு கரெக்டாக தான் இருக்குது நான் பொறுத்த வரைக்கும். குக் ஆகிட்டு இருக்கு. இது வரைக்கும் நான் வாட்டர் சேர்க்கலை. இப்போ தான் நான் வாட்டர் சேர்க்க போகிறேன். தண்ணி வந்து உங்களுக்கு ரொம்ப கிரேவியாக வேணும்னா நிறைய தண்ணி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா சிக்கன் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்துடும். ஒரு 10 நிமிஷத்துலேயே வெந்துடும் உங்களுக்கு. அதனால் இது வந்து ரொம்ப நான் ட்ரை கிரேவியாக பண்ண போகிறதுனால தண்ணி வந்து நான் கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான். நானும் கொஞ்சம் குடிச்சிக்கிறேன். அவ்வளோதான். இவ்வளோதான் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ ஹையில் வச்சுருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து சுண்டணும் நல்லா. இது சிக்கனும் நல்லா வேகட்டும். அதனால் இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா மேலே கார்னிஷோடு போட்டுட்டு அதுக்கப்புறம் லிட் போட போகிறேன். கொத்தமல்லி புதினா எல்லாத்தையும் போட்டுட்டேன். போட்டுட்டு இப்போ லிட்டை மூடிட்டேன். லிட்டை மூடிட்டு சிம்மில் வச்சிடுறேன். ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம திருப்பியும் வருவோம். ஆயிடுச்சு. இப்போ வந்து வா ஓப்பன் பண்ணோன்னே பாருங்கள் நல்ல வாசனை வருது. பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய்லாம் மேலே வந்துச்சு. நல்லா கிரேவியாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். இப்போ நான் வந்து
இப்போ இறக்குனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து நான் அதை காட்டுறேன், பரட்டிட்டு இறக்கிட்டு காட்டுறேன். இப்போது நான் வந்து அந்த ஸ்பெஷல் நீட் சில்ட்ரன்ஸை பார்க்க இந்த சிக்கனை கொடுக்க நான் இப்போ போயிட்டுருக்கேன். வந்துட்டேன். அந்த ஸ்பெஷல் ஸ்கூல் கிட்ட வந்தாச்சு. பாருங்கள், அகாப்பே அப்படின்னு போர்ட் போட்டிருக்கு. சந்தோஷத்துல பெரிய சந்தோஷம் வந்து மற்றவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கறது தான். அதுக்கு தான் இப்போ நான் போயிட்டுருக்கேன். வாங்க, இப்போ நம்ம இந்த ஸ்பெஷல் ஸ்கூலுக்குள்ளே போக போகிறோம். ஸ்பெஷல் நீட் சில்ட்ரன்ஸ் எல்லாம் ஆவலாய் நம்ம சிக்கனை சாப்பிட்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோடு கூட சேர்ந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு நம்மளும் சாப்பிட போகிறோம். நம்ம சமைச்சதை வந்து இன்னொருத்தவங்க கையில் கொடுத்து, அதுவும் வந்து இந்த மாதிரி ஸ்பெஷல் நீட் சில்ட்ரன் கையில் கொடுத்து சமைக்கிறது ஒரு சந்தோஷம் அப்படின்னா அவங்க கையில் கொடுத்து அவங்க அதை வந்து ருசித்து சாப்பிட்றத பார்க்கும்போது இன்னும் ரெட்டிப்பான சந்தோஷம் கண்டிப்பாக நமக்கு இருக்குது. இப்போ நான் அவங்கக்கிட்ட வந்து கொஞ்சம் என் டைமை நான் ஸ்பெண்ட் பண்ண போகிறேன். ஐம் கோயிங் டு சர்வ் டு தெம். கையால் சமைச்சு அவங்களுக்காக நான் சர்வ் பண்ண போகிறேன். I hope you enjoy this video. ஒரு வித்தியாசமான இடத்துல சமைச்சு ஒரு வித்தியாசமான சிறப்பு குழந்தைகளோட இதை பகிரும் போது இருந்த சந்தோஷத்தை நீங்களும் அடைஞ்சிருப்பீங்க நான் நினைக்கிறேன். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது மாதிரி ஒரு நல்ல வீடியோல திரும்ப நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரமி from the Ramy's Corner. Thanks for watching. Take care. Bye bye.